नेभ्यो वैष्णवो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवसादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा। சரி, நானும் ஒரு சின்ன மங்களேசம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ரொம்ப அழகான அத்தியாயம் இது, 2வது அத்தியாயம். அதாவது பாத்தீங்கன்னா பகவத்கீதையோட சுருக்கம் சொல்ல போனா, அதாவது கீதையோட சாரம்சம் சொல்லலாம். இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பான அத்தியாயம் இது. யாருமே மிஸ் பண்ணக்கூடாது இந்த அத்தியாயத்துல. ஏன்னா பகவான் இந்த அத்தியாயத்துல தான் பேச போறாரு. ரொம்ப அழகா ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறாரு, சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. 72 பதங்கள் இருக்கு. நாம பாக்குறது கொஞ்சம் போல பார்ப்போம் இல்லைங்களா? ஒரு 15 பதம் பார்க்கலாம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. அதுல இம்பார்ட்டன்ட் இந்த அத்தியாயத்துல என்ன சிறப்பு அப்படின்றத கீதையோட சாராம்சமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தலைப்பே வந்து கீதையோட சாராம்சம் தான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்ட ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவருத் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சரி, நேற்றுக்கு நாமும் அர்ஜுனோட கவலைகள் பார்த்தோம் இல்லைங்களா? 42வது பதம் வரைக்கும் 46வது பதம் வரைக்கும் பார்த்தோம் நாம. அதுல என்ன சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இரக்கம், இன்பன்மை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இது 5 விதமான சாராம்சம். இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு கீதையே நம்ம வந்து பகவான் வந்து இது கொடுக்க போறார், விளக்கம் கொடுக்க போறார். இன்னைக்கு உள்ள விளக்கத்தை இந்த அவருடைய தீர்க்கமற்ற தன்மையை வச்சு நாமும் இன்னைக்கு விளக்கம் கொடுக்க போறார் பகவான். இது 5 தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இரக்க பத்தி சொல்ல போறார், இன்பமை பத்தி சொல்ல போறார், பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். அதுக்கப்புறமா பகவான் ரொம்ப அழகா இதுல வந்து விளக்கம் கொடுக்கிறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. சரி, நேத்து நாம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன தலைப்பு ஒண்ணு பார்த்துட்டு நாம இதை படிப்போம். அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் தீர்வு கொடுக்கிறார். பகவான் தீர்வு கொடுக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை? ஏன்னா 28, 30 பதத்துல நம்ம என்ன பார்த்தோம்? இரக்கத்தை பத்தி பார்த்தோம். அர்ஜுனன் வந்து இரக்கம் அடைகிறான் இல்லைங்களா? அது பகவான் வந்து இந்த ஸ்லோகம் மூலியமா, இன்னைக்குள்ள ஸ்லோகம் மூலியமாக ஞான யோகத்தை கொடுக்கிறார். 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் ஞான யோகத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஞான யோகம் கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா, நாம் உடல் அல்ல அப்படின்றார். ஆத்ம தத்துவத்தை கொடுக்கிறார். ரொம்ப அழகா கொடுக்கிறார். நான் உடல் அல்ல. அப்ப நாமெல்லாம் யார்? நாமெல்லாம் ஆத்மா. நாமெல்லாம் சொல்லிக்கிறோம். என்னுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிங்க பலராமதாஸ், நம்மளோட மகாராஜா கொடுத்தார். என் தாய் தந்தையரை வச்ச பேரு செல்வம், சிங்கார செல்வம் பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த உடலோட நாமம் இருக்கு இல்லைங்களா? இந்த உடலோட இருக்கும்போது நாமம் இருக்கும். இந்த உடல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாமத்துக்கு பேரே இல்லை. சும்மா பேப்பர்ல எழுதி வச்சுக்கலாம், அவ்வளவுதான் இல்லைங்களா? ஆனா ஆத்மாக்கு வந்து அது நித்தியமானது. அதை பத்தி ரொம்ப அழகா நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். நான் உடல் அல்ல அப்படின்றது. 2வது வந்து இன்பன்மை. எனக்கு போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட சொல்றாரு. அது இன்னைக்கு கொடுக்கிறார். கர்மகாண்டம் மூலியமா கொடுக்கிறார். கர்மகாண்டத்துல கர்மயோகம் மூலியமா கொடுக்கிறார். 31ல 37வது பதம் வரைக்கும் சொர்க்கம் அல்லது ராஜ்யம் ரொம்ப சிறப்பா கொடுக்கிறார். ஏன்னா நீ போர்ல ஜெயிச்சின்னா கண்டிப்பா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது. நீ தோத்தினா சொர்க்கம் தான் உனக்கு. ஆனா உன் கடமையை நீ செய்யற அப்படின்ற. உன் கடமையை செய்யும் போது இறந்தா முக்தி தான்டா உனக்குன்ற. கவலைப்படாதேன்ற. ரொம்ப அழகா கர்மகாண்டத்துல நீ செயல்படுன்ற. கர்ம யோகத்துல எப்படி செயல் பண்ணுன்றது ரொம்ப அழகா சொல்றாரு. நிஷ்காம கர்ம யோகத்துல, சகாம கர்ம யோகத்துல எப்படி பண்ணுன்றது ரொம்ப அழகா கொடுக்க போறார். பாவ செயலை பத்தி கொடுக்குறாரு. அதாவது புத்தி யோகம் மூலியமாக 33ல இருந்து அதாவது 38, 53 பதம் வரைக்கும் பாக்குறோம். பக்தி செயல்பாடு பாவமே அல்ல. 3வது ஸ்தானம் படிச்சோம் இல்லையா நேற்றுக்கு? பக்தியை பத்தி அது பாவ செயலை பத்தி சொல்றாரு. அவங்க எல்லாம் பெரியவங்களா இருக்காங்க. துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், மாமா சல்லியும் இருக்கிறான், அப்புறம் தாத்தா இருக்கிறார். இவங்களெல்லாம் பாவம் இல்லையா? அவங்களை கொன்னா பாவம் இல்லையா அப்படின்னு. ஒரு உயிரை கொல்றது பாவம் இல்லையான்னு கேட்கலாம். ஆனா பக்தி செயல்பாடு பாவமே இல்லைன்றார் பகவான்.
அது ரொம்ப அழகா இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல விளக்குறாரு அவனுக்கு, அர்ஜுனனுக்கு. அதை பத்தி விரிவா பார்ப்போம் இன்னைக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருமனம், இருமனத்துல டபுள் மைண்ட்ல இருக்காரு. கடைசி பாதத்துல தேர்ல உட்காந்துடுறாரு அர்ஜுனன். காண்டிபெல்லாம் தீ போட்டு கீழே போட்டு உட்காந்துறான். நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்றான். அப்ப பகவான் இந்த இந்த அத்தியாயத்துல 41 ஸ்லோகத்துல திடமான உறுதியுடன் பகவான் கிருஷ்ணனுக்கு சேவை செய்யும். திடமா இருக்கணும். நம்ம எப்பயுமே ஒரு கோல் இருக்கணும், ஒரு ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோள் நோக்கி தான் போயினே இருக்கணும். அப்போ நம்ம உடல் நினைச்சீங்கன்னா பௌதிகமா ஆசைப்படுவீங்க. என்னன்னு ஆசைப்படுவீங்க? வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நல்லா சுகமா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த உடலோட நினைக்கும் போது உள்ள இருக்கிற ஆத்ம ரூபத்தை நினைச்சீங்கன்னா, நான் உடல் அல்ல ஆத்ம ரூபத்தை நினைச்சீங்கன்னா பக்தி தான். பகவானுக்கு பக்தி விடுவோம் தான் நினைப்பீங்க இல்லைங்களா? அப்ப ஏதோ ஒரு கோல் இருக்கு. அதே மாதிரி கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நல்ல வசதியா வாங்கணும், வாழலாம், தப்பு இல்லை. ஆனா பற்றற்ற தன்மையா வாழணும். அது எப்படின்றது வேத சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் வாழணும். அதுதான் நம்முடைய சனாதனம். அதுதான் பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார், செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் அர்ஜுனனே சொல்வாரு, செல்வத்தை வெல்பவனே என்றுவார் அர்ஜுனன். செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும், ஆனா அத்தனும் தானம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்போ திடமான உறுதியுடன் பகவான் கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்கிறார் 21ல 41ல. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி சித்த திருமுனியை பத்தி சொல்றார். 54ல இருந்து 72வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். ரொம்ப அற்புதமான இடம் இது. சித்தமுனியை பத்தி படிக்க போறோம். அதாவது கபிலமுனி சாங்கிய தத்துவத்தை விளக்குறார், ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். அதை பத்தி இந்த அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். நாளைக்கு கர்ம யோகத்துல படிக்கிறது இங்கே பார்ப்போம். அதை பத்தியும் குடும்ப பாரம்பரிய சிந்து போதலை பத்தி சொல்றார். அது வர்ணாச தர்மம். வர்ணாச தர்மத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம எல்லாம் நிறைய பேரு நம்ம எல்லாம் வெளியே பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா, பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இவங்க 4 பேருமே பிராமணன் வசந்தவன், சத்திரியன் வசந்தவன், வைசியம் மிடில், சூத்திரம் கீழே அப்படின்னு ஒரு தவறான புரிதல் எல்லாருக்குமே இருக்கு. அது கீதையில ரொம்ப அழகா பகவான் கொடுக்கிறாரு. அவர் எந்த இடத்துலயுமே தாழ்ந்தவன் கிடையாது சொல்றாரு, யாருமே தாழ்ந்தவன் இல்லைன்னு சொல்றாரு. அது வர்ணாச தர்மத்தை ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அதையும் பார்ப்போமா இன்னைக்கு? சரி, இப்ப நாம எடுத்த உடனே 7வது பதத்துக்கு வந்துட்டோம். என்னன்னு காட்டீங்கன்னா, அங்க என்னென்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் தான். அர்ஜுன் அங்க நேற்று அந்த கடைசி அத்தியாய ஸ்லோகத்துல கீழே போட்டான், தேர்ல காண்டிபத்துல கீழே போட உட்காந்துட்டான். அதுக்கப்புறமா என்ன பண்றான், இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இந்த 2வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சஞ்சயன் பேசுறான். அப்போ பகவானும் அர்ஜுனனும் என்ன பேசப்படுறாங்கன்றத 2வது ஸ்லோகத்துல இருந்து அர்ஜுனன் பகவான் பேச ஆரம்பிக்கிறார். இப்படியே கேட்டுக்கிட்டே வர்றார். இப்ப இந்த இடத்துல 7வது பதத்துல அர்ஜுனன் பேசுறான். இது அதோட செயல்பாடு, அது கண்டினியூட்டி. இது என்ன சொல்றாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா? ஸ்லோகம் படிக்கிற விருப்பம் தான் படிக்கலாம். कृष्ण प्रभु जी कारुण्य दोष बहत पृच्छामि त्वां धर्म सम्मूढ सेदः यश्चिहासेयं निश्चितं बृहीतन्मे शिष्यते अहं शाति मां त्वां प्रपन्नं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் அப்படியே நம்ம இதுவே எடுங்க, டக்கு டக்குன்னு போயிடாதீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வருது பாருங்க. இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து, அதாவது இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பகவனித்தால் என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக் கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த நான் அருகூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவார்கள். பகவான் கிட்ட கேட்கிறான் அர்ஜுனன். என்ன கேட்கிறான்னா, என்னுடைய கடமையை பற்றி குழப்பம் இருக்குன்றான் கிருஷ்ணா அப்படின்றான். அப்ப அவன் தர்மத்தை விட்டுட்டான். கடமைதான் தர்மம் இல்லைங்களா? தர்மம் சொல்றதே பாத்தீங்கன்னா, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். வேதம் என்ன சொன்னதோ, நம்ம என்ன செயல் பண்றோமோ அதுதான் நம்முடைய வர்ணம். அந்த வர்ணம் தகுந்த மாதிரி நம்ம கடமையை நம்ம செய்யணும்னு நினைப்பான். அதுதான் அவனுடைய தர்மம். ஆனா இவன் கடமைய புரிஞ்சுக்கல. அவன் ஒரு சத்திரியன் இத்தனைக்கும் இல்லைங்களா? ஒரு சத்திரியோட கடமை என்ன? போர் பண்ணணும்.
எதிர்நாட்டுக்காரன் நம்ம ஊர்ல உள்ள வந்து கொள்ளடிக்க வரான், அடிக்க வரான், கொல்ல வரான்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஏத்து நிக்கணும். நாட்டு மக்களுக்கு பிரச்சனைன்னா அது சட்டத்திட்டம்ல ஏத்தி நம்ம இது பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். சோ அதான ஒரு ஒரு சத்திரியனோட கடமை. அந்த கடமையே அவனுக்கு குழப்பம் அடைஞ்சிச்சு. அவனுக்கு கேட்ட என்ன பந்தம், பற்று. அதனால பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான். ரொம்ப அற்புதமான நிலையில வரான். ஆனா குழப்பம் இருந்தாலும் சரணாகதி அடைகிறான் பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம். இப்ப நம்ம கூட பாருங்க, ஆபீஸ்ல பிரச்சனை இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவருடைய உயர் அதிகாரி கிட்ட, நம்மள உயர் அதிகாரி கிட்ட கேட்போம். நம்மளோட சீனியர் இருப்பாங்க, அவர்கிட்ட கேட்போம். ஐயா எனக்கு இது புரியல, குழப்பமா இருக்கு, தெளிவுபடுத்துங்கன்னு கேட்போம். அங்க ஈகோ வச்சு நம்ம கேட்காம இருந்தோம்னா இன்னும் பிரச்சனை சிக்கல்ல போய் மாட்டிப்போம். நான் எல்லாம் தெரியும், நான் அப்படி போயிட்டு இருந்தா சிக்கல்ல போயிடுவோம். அப்போ உயர் அதிகாரிகிட்ட கேட்கணும். இல்ல நம்ம வீட்டுல வந்து தாய் தந்தையர்கிட்ட கேட்கணும். இப்ப ஆபீஸ் விஷயமா ஆபீஸ்ல கேட்கலாம் இல்லைங்களா? இங்க வீட்டுல வந்து நம்ம வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம்னா பெரியவங்களை கேட்கணும், அட்வைஸ் கேட்கணும். இல்ல நமக்கு மேல யாரு இருக்கா? குரு இருக்காரு. ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறான். அப்ப நெருக்கடியை சமாளிக்கிறான். சமாளித்தல் உறுதியின்மை இருக்கு. பகவான் கிட்ட சரணடைறான். ஏன்னா குழப்பம் அறிஞ்சிருக்கான். அப்ப உறுதி இல்லை அவங்க கிட்ட. அந்த கோல் போற கோல் தெரியல. அப்ப குழப்பம் அடைஞ்சிருக்கலாம். அப்ப உறுதி இல்லைன்னு நம்ம என்ன பண்றோம்? கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா? அந்த குழப்பத்துல இருக்கான். கடமையை செய்யலாமா இல்ல வேண்டாமா, விட்டுலாமா இல்ல வேண்டாமா, அந்த மாதிரி இதுல இருக்கான். செய்யலாமா செய்யக்கூடாதான் நான் தன்மையில வந்துட்டேன். அப்ப எது சிறந்தது? அந்த ஸ்தானத்தை புரிஞ்சுக்க முடியல அர்ஜுனனால. வெல்வதா அல்லது தோற்பதா, அப்படி அந்த ஸ்தானத்துல இருக்கிறான். அப்போ இதுல நமக்கு என்ன தெரியுது பாருங்க? பற்றுதல். பற்றுதல் ஒருவன் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மை இழந்து விடுகின்றன இல்லைங்களா? ஒரு பொருள் மேல ஒரு மோகம் வந்துடுச்சு, ஒரு உயிர் மேல ஒரு மோகம் வந்துடுச்சு. அப்ப என்ன பண்ணுவோம்? மோகம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம காமம் வந்துருமே. எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்ன்ற காமம் வந்துடும். காமம் வந்தபோது அதை அடைய முடியலன்னா நமக்கு என்ன ஆகும்? கோபம் வரும். கோபம் வரும்போது பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? சோ இந்த வந்து இங்க அர்ஜுனன் என்ன பண்றான்? போன ஸ்லோகத்துல அத்தியாயத்துல தாத்தா, அவருடைய குரு, நண்பர்கள், அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பற்று ஆகி போச்சு. அதனால தன்னுடைய இயல்பை இழந்துட்டாங்க. ஆனா பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான். அப்ப சரணாகதி அடைஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. ஒரு குரு கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சா என்ன கிடைக்கும்? ஞானங்கள் பகிரப்படும் இல்லைங்களா? நிறைய ஞானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம தாய் தந்தை எப்படி கேட்டா ரொம்ப அழகா விளக்கம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து அனுபவசாலிகள், வாழ்க்கையில அனுபவசாலிகளுக்கு அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். அப்படி கேட்கல நம்ம தான் என்ற அகந்தில போயிடுவோம் நாம இல்லைங்களா? அப்போ கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை பக்குவமான அதிகாரியை ஆலோசனை பெற வேண்டும். ஆனா இங்க பகவானு அழகா தீர்மானிச்சிருக்கான். அர்ஜுனன் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான ஐஸ்வர்யங்கள், அது 5 விதமான ஐஸ்வர்யம், 6 விதமான குணங்கள் இருக்கு பகவானுக்கு. என்ன மாதிரி குணங்கள் பாருங்க? 6 விதமான அழகு, பலம், அறிவு, செல்வம், துறவு, புகழ். சோ இந்த 6 விதமான குணங்கள் இருக்கு பகவானுக்கு. இன்னும் விரிவா சொல்ல போனா பாத்தீங்கன்னா, ஏதேனும் அதாவது பாத்தீங்கன்னா என்னில் ஏதேனும் நல்லது நான் காண்கிறேன் என்றால் அது அவரது தனது வைபவத்தின் ஒரு துளி பகுதிதான். பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயத்துல பகவானோட வைபவம் அட விபூதி யோகத்துல நம்ம பார்ப்போம். இதை பத்தி விளக்கமா படிக்கலாம். ஏன்னா உங்களுக்குள்ளேயே இருக்கிறார், எனக்குள்ளேயே இருக்கிறார், எல்லாருக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அந்த உணர்வும் தன்மையை கொண்டு வர கொடுக்கிறார் பகவான் நமக்கு இல்லைங்களா? இப்ப இந்த படம் பாக்குறீங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரம் தெரியுது. இப்ப நம்ம பௌதிக கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னு வச்சுங்களேன், அது ஒரு மரமா தான் தெரியும். இது ஒரு உதாரணம். அதே நாம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக கண்ணோட்டத்தோட, விஞ்ஞான கண்ணோட்டத்தோட பாத்தீங்கன்னா அதுல ஒரு அந்த பறவை உட்கார்ந்துட்டு இருக்கு. அழகா அது ஒரு ஏதோ ஒரு உணவு எடுத்து சாப்பிட்டு இருக்கு. அந்த பௌதிக கண்ணோட தெரியாது. அப்போ எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான உலகங்கள் பகவான் படைக்கப்பட்டிருக்கார். ஆன்மீக உலகம் ஒண்ணு, இயற்கை உலகம் ஒண்ணு படைக்கப்பட்டிருக்கார்.
இயற்கை உலகம் நம்ம சார்ந்து, நாம் அதை சார்ந்து இருக்கிறோம். இயற்கை சார்ந்து நம்ம இருக்கிறோம். அது ஒரு உலகம். அந்த உலகத்தை சார்ந்து இருக்கும் போது நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்வோம். அதே ஆன்மீகத்தை சார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம முக்தி அடைவோம். அப்ப ஆன்மீக தன்மை எடுக்கும் போது நம்ம அந்த விஞ்ஞானம் புரியும், வாழ்க்கையோட விஞ்ஞானம் புரியும், அந்த நுணுக்கங்கள் புரியும். நம்முடைய பார்வை தான் முக்கியம், நம்முடைய செயல் தான் முக்கியம், இல்லைங்களா? அனிமல் பாருங்க, சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது, அதோட வேலை அது பாக்குது. இப்ப நமக்கு அதே தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வீட்டுல இருக்கோம், அது ரோட்ல இருக்கு, காட்டுல கிடக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். நமக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. நமக்கு என்ன பகுத்து பாக்குற ஞானம் இருக்கு. அப்ப ஆன்மீக உலகம் ஒண்ணு இருக்கு, இயற்கை உலகம் ஒண்ணு இருக்கு. இயற்கையை சார்ந்து நம்ம இருக்கிறோம், அது பிரகிருதி, அது சப்போர்ட் பண்ணி நம்ம இருக்கிறோம். அதே ஆன்மீக சார்ந்து இருக்கும் போதுதான் நம்ம முக்தி, நம்முடைய விஞ்ஞானம் பிறக்குது, இல்லைங்களா? அப்போ சரி என்பவர் யார் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவ பகவானுகிட்ட சரணாகதி அடைஞ்சுட்டான் அர்ஜுனன். இப்ப ஞானங்கள் பகிரப்படுவது. இந்த கோலம் தான் பகவானுடைய பரமாத்மா ரூபம். பகவான் எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கிறார், இல்லைங்களா? சரி, இப்ப இந்த ஸ்லோகம், அதாவது நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, 5 விதமான பிராபத்தை பார்த்தோம். என்ன பார்த்தோம்? முதல்ல இரக்கத்தை பத்தி பார்த்தோம். இப்ப இந்த பதம் வந்து சொல்லிக் கொடுக்குது, அதை பத்தி பகவான் வந்து இதுக்குள்ள விளக்கம் கொடுக்கிறார். நேற்று இறக்கப்பட்டான் இல்லையா, இவ்வளவு பேர் இருக்காங்களே, கொல்லணுமான்னு இறக்கப்பட்டான். சோ அதுக்குள்ள சொல்யூஷன் பகவான் இந்த 13வது ஸ்லோகம் மூலம் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14 13 படிக்கிறீங்களா? யாராவது படிக்க விருப்பம் தான் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. इंद्र प्राप्ति तीरसत्र नमोयति. हरे कृष्णा प्रभु. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க மாதாஜி வந்துட்டாங்களா? கோகிலா மாதாஜி. பிரபுஜி. சரி, ஓகே. எல்லாரும் கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. அட்டெண்டன்ஸ்னா அதுக்கு இது நம்ம நேற்று கொடுத்தாங்க இல்லையா, அந்த அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. அதே மாதிரி உங்க நேமும் உங்க மொபைல் நம்பர் கொஞ்சம் எல்லாம் போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அரே சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, வடிவகரிசி மாதாஜி வந்து என்ன அட்டென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க பிரபுஜி. நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன் பிரபுஜி, யார் யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. உங்க பேர் மாதாஜி? என்னோட பேர் யுகந்தர் பிரபுஜி. ஓகே, சரி, நான் உங்களுக்கு கோஸ்ட் பண்ணட்டுமா? ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, பாத்துங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 13வது பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. தேகத்தினுடைய உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறும் நிதான புத்தியுடையது போன்ற மாற்றத்தில் திகப்பதில்லை. இது ஆத்ம தத்துவத்தை கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அற்புதமான இடம் இது, இந்த இடத்த கொடுக்கிறார். தேகத்தை உடல், அதாவது இந்த உடல் நம்ம கிடைச்சிருக்கு, நம்ம தாய் தந்தர் மூலியமாக இந்த உடல் கிடைச்சிருக்கு. நம்ம போன பிறவில பண்ண பாவம் புண்ணி தகுந்த மாதிரி இந்த உடல் கிடைச்சிருக்கு, இல்லைங்களா? அப்ப சிறு வயது, இளமை, முதுமை என்று கடத்துவதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு. ஆத்மா பத்தி கொஞ்சம் விளக்கம் படிக்கலாம். இந்த ஆத்மாக்கு வந்து இப்ப இந்த உடல் இருக்குங்களா, இந்த உடல் சூதல உடல், பஞ்சபூதங்களான உடல். இப்ப இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி இயற்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த இயற்கையில வந்து அதுலயும் 5 பஞ்சபூதங்கள் இருக்கு. இது ஒரு காந்த சக்தி மூலியமா தான் இந்த உலகமே இயங்குது. இப்ப நம்ம உடலும் சரி, இந்த இயற்கையும் சேர்ந்து இயங்குது. இப்ப இது வந்து சூதல உடல். ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அதான் சூட்சம உடல் சொல்றது. இந்த கண்ணுக்கு தெரியாத உடல் 5, பஞ்சபூதங்களான உடல் வந்து 5 மூலக்கூறு. இதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். இது வந்து சூட்சம உடல். ஏற்கனவே இந்த சூதல உடல் 5 சொன்னோம் இல்லையா, பஞ்சபூதங்கள் 5, அது சேர்த்து 8. இந்த 8மே பகவானுடைய வெளிப்புற சக்தி. பகவான் இருக்காரு இல்லையா, அவருடைய வெளிப்புற சக்தி, தாழ் ஜட சக்தின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த உடலும் பகவானுடைய தான், நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடலும் பகவானுடைய தான்.
இந்த 8 மூலக்கூறுகளும் பகவான் கிட்ட தான் வந்தது. வெளியே தெரிகிற உடல் சூதல உடல், கண்ணுக்கு தெரியாத உடல் சூட்சம உடல். ஓகேங்களா? இந்த உடலுக்குள்ளதான் மறைஞ்சு இருக்கிறதா ஆத்மா. அந்த ஆத்மான்னு சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா, அது பகவானுடைய யோகமாயா சக்தி. அதுதான் பகவானுடைய அம்சம். அது பகவான். நம்ம உயிர் சொல்றோம் பாத்தீங்களா, ஆத்மா, அது பகவானுடைய சக்தி. அது உயர் சக்தி, உட்புற சக்தின்னு சொல்லுவாங்க, அந்தரங்க சக்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க என்ன சொன்னாங்க பாருங்க. அதாவது உடல் சிறு வயது இளமை முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறதுன்றாங்க. அப்ப வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது எப்படி பெறும் பாத்தீங்கன்னா, இப்ப நாம இந்த உடல் கிடைச்சது எனக்கு, நான் பாவம் பண்றேன் புண்ணியம் பண்றேன், இல்ல புண்ணியமே பண்றேன் பாவம் கொஞ்சம் போது பண்றேன், ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு காரியம் பண்றேன், அதுக்கு தகுந்த மாதிரிதான் ஒரு உடல் கிடைக்கும் எனக்கு. அப்ப நான் ஃபுல்லா முழுக்க முழுக்க பகவானுடைய அனநிய பக்தியில போறேன், கலங்கமற்ற பக்தியை கொடுக்குறேன், கலங்கமற்ற பக்தியை பகவான் கொடுக்குறேன். அப்ப நான் புண்ணியம் தான், அப்ப எனக்கு உடல் கிடைக்காது, நேரா பகவான் லோகத்துக்கு போயிடுறேன். அப்ப நாம இது ஒரு பக்கம். கலந்தாப்புல பாவம் புண்ணியம் கலந்தாப்புல பண்றவங்களுக்கு ஒரு உடல் கண்டிப்பா கிடைக்கும், இல்லைங்களா? சரி. ஆனா இந்த உடல் மட்டும்தான் அழியும். இந்த சூதல உடல் அழிஞ்சிரும், ஆனா சூட்சம் உடல் அழியாது. அது எது? மனம், புத்தி, பொய், அகங்காரம். அது மூணுமே அழியாது, கண்ணுக்கு தெரியாதது. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச உடல் சூதல உடல் அழிஞ்சிரும். அப்போ நாம வேற உடல் போகுது, இது அது அழியலைன்னா வேற உடல் நம்ம பாவம் புண்ணியம் கலந்தாப்புல பண்ணுவோம், வேற உடல் கிடைக்குது. இப்ப நான் ஒரு வீட்டுல போய் நான் ஒரு குழந்தையா பிறக்கிறேன், ஒரு மனித உடல் கிடைக்குதுன்னா, இந்த வாழ்நாள்ல நான் என்னெல்லாம் செஞ்சனோ அந்த மனம் புத்தி அகங்காரம் பொய் அகங்காரம் அப்படியே அந்த குழந்தைகிட்ட இருக்கும். ஆனா இந்த உடல் தான் அழிஞ்சு போச்சு, சூதல உடல் அழிஞ்சு போச்சு. ஆனா சூட்சம் உடல் அழியாது, அங்கதான் இருக்கு, அங்க போயிடும். அது நான் குழந்தையா பிறந்தேன்னா அங்க போயிடும், இல்ல ஒரு அனிமலா பிறந்தேன்னா அந்த சூட்சம் உடல் அங்க போயிடும், இல்ல நான் ஒரு மரமா பிறக்கிறேன்னா அங்க போயிடும். ஆனா உடல் தான் மாற்றம் இருக்கும், சரிங்களா? சரி. இப்ப எனக்கு உடலே இல்ல, நான் பகவான் கிட்ட போயிட்டேன் அப்படின்னா அந்த சூட்சம் உடல் அழிஞ்சிரும். அது எப்படி அழிய முடியும்? அதோட ஆயுதம் என்ன? பகவானோட ஹரிநாமம். பகவானுக்கு பக்தி, முழுமையா பக்தி கொடுக்க கொடுக்க அந்த உடலும் அழிஞ்சிடும். இப்ப இந்த சூதல உடல் கண்ணுக்கு தெரிஞ்ச உடலும் அழிடுது, அந்த கண்ணுக்கு தெரியாத சூட்சம் உடலும் அழிஞ்சிரும். அப்போ ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அது எங்க போகும்? வேற உடல் கிடைக்கலையே. நாம தான் முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோமே, நல்லதே நினைக்கிறோம், நல்லதே செய்யறோம், பற்றற்ற தன்மையா செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப நம்ம எங்க போவோம்? பகவானோட வைகுந்தம் போவோம். அப்ப சூட்சம் உடல் அழிஞ்சிரும், சூதல உடலும் அழிஞ்சிரும், வெறும் ஆத்மா மட்டும் பகவான் கிட்ட போகும். அப்ப பாவம் புண்ணி கலந்தாப்புல பண்ணும்போது நமக்கு ஏதோ ஒரு உடல் கிடைக்கும், அந்த உடல் கிடைக்கும் போது இங்க போகும். இதுதான் ஆத்ம தத்துவம். இப்ப ஆத்மாவுடைய குணங்கள் இருக்கு, அதோட செயல்பாடு இருக்கு. அதோட செயல்பாடு பாத்தீங்கன்னா, ஆத்மாவோட செயல்பாடு பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு தொண்டு செய்யற மனப்பான்மை தான் இருக்கும். நம்மள மாதிரி ஏசியில படுக்கணும், பெட்ல படுக்கணும், சுகமா இருக்கணும், ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானல் போகணும்னு அது நினைக்காது. சதா நேரம் பகவானை நினைக்கணும்னு சொல்லும். அது ஆத்மாவோட பகவானுடைய அம்சம் அது. ஆனா உடல் தான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இயற்கை, அது இயற்கை அனுபவிக்கணும், சுகமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். இந்த ரெண்டுத்துக்கு தான் போராட்டம். அது நாம தான் நல்வழி சரிப்படுத்தணும். அதுதான் இந்த விஞ்ஞானம் கொடுக்குது, இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேகத்தை உடையவன உடல் சிறு வயது இளமை முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தை திகழ்ப்புதில்லை கிருஷ்ண அர்ஜுனான்றார் பகவான் கிட்ட. அர்ஜுன்கிட்ட சொல்றார். ஃபர்ஸ்ட் சொன்னால இரக்கம் அடையலாம் பாத்தீங்களா? நீ ஏன் இரக்கம் அடையிற? நீ ஏன் உடலா பாக்குற? உன் தாத்தாவையும் பாக்குற, தாத்தா பார்க்காத, உடலா பாரு, இது ஆத்மாவா பாரு. அந்த ஆத்மாக்கு முத்தி கொடு, அவனை கொல்லுன்றார், தப்பு செஞ்சா கொல்லுன்றார். நீ ஒரு சத்திரியன், அந்த ஆத்மா தவறு செய்து பிதாமகர் தப்பு பண்றார். அப்போ அதை நீ தட்டும் தடாம நீ போயிட்டே இருந்தீங்கன்னா, பற்று இருந்தனா அதை பாவம் செய்ய நீயும் உடந்தேறான்ற. அப்ப நீ அதை போர் பண்ணி அவனை கொல்லுன்ற, இறக்கப்படாதென்ற. உடலாக பார்க்கும் போதுதான் நீ உறவு,
ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா உறவே இல்லை அப்படின்றார். தப்பு செஞ்சா பனிஷ்மெண்ட். அப்ப நீ ஒரு சத்திரியன், அந்த கடமை நீ செய்டான்றார். இங்க இறக்கப்படுறதுக்கு இடமே இல்லைன்றார் பகவான். இல்லைங்களா? இப்ப நமக்கும் அதுதான். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பையன் வந்து ஒரு தவறு பண்ணிட்டான்னா அவனை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்? இப்ப சட்டத்துல நிறைய ஓட்ட கட்டுன்றாங்க, அங்கங்க பிடிச்சி ஏதாவது பண்ணிடுறோம். அது தவறு. அது எந்த ஜென்மம் வந்தாலும் சரி, இதே ஜென்மத்துல இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த பாவத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் அந்த குழந்தை. அதோட நாம என்ன பண்ணலாம்? அவனுக்கு என்ன, அவன் என்ன தப்பு பண்ணா அது பனிஷ் பண்ணணும். அப்பதான் அந்த அந்த பிறவிலையும் அனுபவிச்சிருவான். இல்லைன்னு வச்சுங்களேன், அது எந்த பிறவி பண்ணாலும் அது அந்த பாவம் பின்னாடியே வந்துகிட்டே தான் இருக்கும். இது வேதம் சொல்லுது இல்லைங்களா? இது ரொம்ப உள்ள போவேன்னா டைம் இல்லை நமக்கு. ரொம்ப சிம்பிளா பார்த்துன்னு போயிடலாம். ஓகேங்களா? இல்ல லெவல் 2ல வாங்க, இன்னும் இதை பத்தி ரொம்ப விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 23வது பதம். ரேவதி மாதாஜி, வேற என்ன படிக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் ஃபாஸ்டா இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானே படிச்சிடறேன். சரி, ஓகே. இந்த பதத்துல என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாதும், நீரால் நினைக்கப்பட முடியாதும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதுன்ற இல்லைங்களா? ஆத்மாவோட பண்பு அப்படிதான். ஏன்னா எந்த ஒரு ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நினைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. ஆத்மாவுடைய அதோட பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாதது, இதயத்துல நம்முடைய எல்லாரோட இதயத்திலையும் இருக்குது ஆத்மா, அந்த உயிருக்கு. அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைமுடி இருக்கு இல்லையா, தலைமுடி, இந்த தலைமுடியில முனி எண்டு இருக்கு பாருங்க. அந்த எண்டுல மைக்ரோசோப்ல பாத்தீங்கன்னா 10,000த்துல ஒரு பங்கு, 10,000த்துல ஒரு பங்கு அது. அதுதான் அதோட சைஸ். இது வேதம் சொல்லுது. சோ அந்த அந்த ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது. உடலை வேணா என்ன வேணா பண்ணிக்கலாம், கூறு போடலாம், என்ன வேணா பண்ணலாம், எதை வேணா வெட்டலாம். ஆனா ஆத்மாவை எதுவுமே பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம இது வரைக்கும் படிச்சது இரக்கத்தை பத்தி. நேற்று அர்ஜுனன் கவலைப்பட்டதை நம்ம இந்த 2 ஸ்லோகம் மூலியமா பார்த்துட்டோம். இப்ப 2வது அப்போமா 36வது பதம் படிங்க மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी. பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளமா நினைக்கிறேன், கொஞ்சம் இது பண்ணி பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா இன்பமை பத்தி. சரி, ஓகே ஓகே. இன்பமை பத்தி சொல்றார். நேற்று வந்து 2வது பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் இரக்கம், இப்ப இன்பமை பத்தி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார் அர்ஜுனுக்கு. என்ன சொல்ற? அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிர்களை உனது திறமை நித்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்னும் இருக்க முடியும் இல்லைங்களா? அன்பில்லாத வார்த்தைகளை பலவற்றை கூறி எதிரிகளை உனது திறமை நித்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேற எதுவுமே இருக்க முடியாது. இப்ப இன்பம் பத்தி சொல்றார். ஏன்னா நம்ம ஆசை வார்த்தை நிறைய பேசுவாங்க, நிறைய பேசி நம்மளை வந்து இது பண்ணுவோம், கவர் பண்ணுவோம். ஏன்னா உடலால பார்க்கும்போது, ஆத்மால பார்க்கும்போது யாரையும் வந்து பிரைன் வாஷ் பண்ணணும், அதை பண்ண இதை பண்ணு சொல்ல மாட்டாங்க. உடலால பார்த்தவங்க நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அட்வைஸ் கிடைக்கும். அதே ஆத்மா ரூபத்துல பார்க்கும்போது நீங்க அந்த விஞ்ஞானத்தை உணர ஆரம்பிச்சிருவீங்க, அந்த தெய்வீகமான உணர்வு ஆரம்பிச்சிருவீங்க, பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த 37வது பதம் அதோட கண்டினியூட்டி பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 37வது பதம். हरे कृष्ण प्रभु जी. अतो वा प्राप्स्ये स्वर्गं जित्वा मोक्षसे महीं तस्मादुद्दिष्ट कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகில் அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக என்றார். எல்லாம் பேனா பேப்பர் இருந்தா எடுத்து நோட் பண்ணீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் வரும். இல்ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இன்பமை பத்தி சொல்றாரு. நீ போர்க்களத்துல இறந்தினா
கண்டிப்பா உனக்கு சொர்க்கம். இல்ல நீ வின் பண்ணிட்டுனா கண்டிப்பா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது. அப்ப நீ எதுக்கு கவலைப்படுற? இதுல எங்க உனக்கு இன்பம் இல்லையா சொல்ற? கடமையை செய். உன் கடமையை செய்கின்றார். உன் கடமை என்ன? சத்திரிய கடமை. இப்ப அந்த கடமை பத்தி எல்லாம் படிப்போம். அந்த கடமையை நீ கரெக்டா சரிவர பண்ணணும் இல்லைங்களா? நாட்டு மக்களுக்கு கொடைவெல்லாம் இருக்கணும், சட்டத்திட்டங்களை ஏத்து லா அண்ட் ஆர்டர் ஃபாலோ பண்ணணும், ரோடு போடணும். இந்த வேலை உன்னுடைய வேலை. அது எதிர்நாட்டுக்காரன் உள்ள வந்தான்னா அவனை அடிச்சு தேத்தணும் அவனுக்கு. அதான வேலை. சோ அதை விட்டுட்டு எனக்கு இன்பம் இல்லை இதெல்லாம் சொல்றது அபத்தம் இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. பொருள் நீ கொல்லப்பட்டா சொர்க்கத்தை அடையலான்றார். இல்லைன்னா கண்டிப்பா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது. ஒண்ணு இறக்கணும் இல்ல வாழணும். அப்ப நாம இந்த உடல் எதுக்காக வந்திருக்கோம்? நாமோ இந்த உடல் எது கிடைச்சிருக்கு? நாம எல்லாம் தவறு பண்ணிருக்கிறோம். தவறு பண்ணிதான் நம்ம இந்த உடல் கிடைச்சிருக்கு. தவறு பண்ணல நாம இங்க வரப்போறதே கிடையாது. பகவான் தானே போறோம் இல்லைங்களா? தவறு பண்ணாதான் திரும்ப திரும்ப நாம இந்த சிறைச்சாலையில் வந்து மாட்டின்னு இருக்கோம். படமும் அதுதான் காட்டுது. நீ இறந்தீங்கன்னா கண்டிப்பா உனக்கு சொர்க்கம், இல்லைன்னா கண்டிப்பா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது அப்படின்றாரு இல்லைங்களா? இந்த பதம் பாருங்க, மூணாவது, அதாவது பாவ செயலை பத்தி சொல்றாரு. இந்த ஸ்லோகம் 40வது பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேஹாபி கர்ம நாசோ அஸ்தி பிரத்யோ வாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ தர்மஸ்ய த்ராயதே மஹதோபயாத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பாவ செயலை பத்தி சொல்றாரு. இந்த பதம் வந்து நம்ம கொடுக்குது. என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இம்முயற்சி குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிகவும் பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும்ன்றார். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களே, இப்ப அனுமன் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் பாத்தீங்கன்னா ராவணன் கிட்ட போறாரு, இலங்கைக்கு போய் என்ன பண்றாரு, அங்க போய் சமாதானம் பேசுனா அவன் செருப்பேட்டு வரல. கடைசியில வால்லே தீ வச்சு விட்டுறானுங்க. தீ வச்சு விட்டோன்னு என்ன பண்றாரு, அந்த லங்கையே போட்டு அழிக்கிறார். ஆனா அவர் செய்யற செயல் பாவகரமான செயல் தான் இல்லைங்களா? ஆனா அது ஆன்மீக தன்மையோட செய்யறாரு அவர். இப்ப நம்ம வீட்டுல ஒரு எலி வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அது ஏதோ ஒரு கூண்டு வச்சு பிடிச்சி அது கொண்டு போய் எங்கேயாவது விட போறோம். அது நம்ம வாழ்ற வீட்டுல இருக்கக்கூடாது. இருந்தா நமக்கு நோய் வரும், பிரச்சனைகள் வரும். அதாவது அந்த வாழ்க்கை வாழணும் இல்லைங்களா? அப்ப அந்த எலியை கொண்டு போய் பிடிச்சி என்ன பண்ணணும்? கொல்ல மாட்டோம். எடுத்து போய் எங்கேயாவது இடத்துல ஒதுக்குப்புறமா போட்டு வந்துடும். கொல்லனா பாவம் அது. ஆனா கொல்ல மாட்டோம், அது செய்வோம். ஆனா இது பார்க்கும்போது தவறாக தெரியும். ஏன்னா அதுக்கும் வாழதான் வந்திருக்கு, நாமளும் வாழதான் வந்திருக்கிறோம். அது அனிமல், அவ்வளவுதான். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா, நமக்குள்ள ஆத்மா எப்படி இருக்கு அதே மாதிரிதான் அந்த உடலுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு. அதுக்குள்ளேயே பகவான் இருக்கார், நமக்குள்ளேயும் பகவான் இருக்கார் இல்லைங்களா? ஆனா அது பாவம் இல்லை. அது போலதான் இது பாவமான செயலே கிடையாது. இது ஹரே கிருஷ்ணா. இன்னும் இது விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 47வது பதம். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூர்மா தே சங்கோ அஸ்வத் கர்மணி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலனில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணம், ஒருபோதும் என்ன அதே கடமையை செய்யாமல் இருக்க பற்றுதல் கொள்ளாதே என்ற இந்த பதம் பாருங்க. இது என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பாரம்பரியத்தை பத்தி கேட்கிறான் அர்ஜுனன். நேற்று ஸ்லோகத்துல பார்த்தேன் இல்லையா, குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பகவான் கொடுக்கிற விளக்கம் பாருங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டுன்றார். இப்போ என்னுடைய லைஃப் நான் எடுத்துக்கிறேன், என்னோட உதாரணம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்ப நான் உண்மையே சொல்ல போனா சத்திரிய குடும்பத்துல பிறந்தவன் தான் நான். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஒரு பிராமண குவாலிட்டியில பண்ணிட்டு இருக்கேன். ஆனா பிறப்பால் பிறந்தது சத்திரியன். ஆனா நான் இப்ப செய்ய வேண்டிய செயல் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஒரு பிராமண குவாலிட்டியில் நான் பண்ணிட்டு இருக்கேன். குவாலிட்டி பகவான் அதான் சொல்றார், உன் கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டுன்றார். பிறப்பால் வந்தது நான் சத்திரியனா பிறந்திருக்கேன், ஒரு பிராமணா பிறந்திருக்கேன்னா அது போன ஜென்மத்துல நான் பண்ண புண்ணியம், நான் போன ஜென்மத்தை சார்ந்த பண்ண காரியம், அந்த கடமை, அதாவது அந்த கர்மா பண்ணியிருக்கோம். அந்த கர்ம தகுந்த மாதிரி தான் உடல் இப்ப கிடைச்சிருக்கு.
சோ அந்த உடலுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு உண்மையா சொல்ல போனா நான் ஒரு சத்திரியன். ஆனா நான் இப்ப வந்து என்ன பண்றேன், பிராமண குவாலிட்டியில பண்ணிருக்கேன். இந்த சிகா விட்டுருக்கேன், கண்டி மாலை போட்டிருக்கேன், துளசி மாலை போட்டிருக்கேன், திலகம் விட்டுருக்கேன், ஹரிநாமத்தை சொல்றேன், ஸ்லோகம் படிக்கிறேன், இது மாதிரி வேதம் படிக்கிறேன். அப்ப அது பிராமண குவாலிட்டி இல்லைங்களா? ஆனா அதுல பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும். அதுதான் உண்மையான ஆன்மீகவாதி. ஒரு தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யணும், அவன் எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். என்னுடைய செயல் இது. நான் சத்திரியனா பிறந்து இப்ப நான் ஒரு பிராமண குவாலிட்டி இருக்கிறேன். ஒரு பிராமணன் சத்திரிய குவாலிட்டி இருக்கான்னா அவன் பிராமணனே கிடையாது. ஒரு பிராமணன் இருக்காரு, அவர் பிராமணா பிறந்திருக்காரு, அவர் புண்ணியம் அடைஞ்சிருக்கிறார், அவர் செஞ்ச கர்மத்தினால அந்த அந்த பிராமண குவாலிட்டியில பிறந்திருக்கிறார். ஆனா அவர் செய்யாம ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறார், ஒரு ஆளு கீழே வேலை பார்க்கிறார், அவர் சூத்திரன் தான். செயலால தான் நம்ம தீர்மானிக்கிறோமே தவிர பிறப்பால் தீர்மானிக்க கூடாதுதான் இந்த கீதை சொல்லுது நமக்கு. பிறப்பால் வந்து அது புண்ணியம், நம்ம என்ன செஞ்சோமோ அந்த புண்ணியம் அது. ஆனா நம்ம என்ன செயல் செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளை தீர்மானிக்குது இல்லைங்களா? சூத்திரனா பிறந்தவனும் பகவானுக்கு பக்தி கொடுமா, அவனும் பிராமணன் ஆக முடியும். சூத்திரனா பிறந்தவனும் பிராமணன் ஆக முடியும். ஆனா அது வேதங்களை படிக்கணும், அந்த உபநேசங்களை கரெக்டா புரிஞ்சுக்கணும். 108 உபநேசங்கள், 4 வேதம் இருக்கு, 18 புராணங்கள் இருக்கு. அதுல தேர்ச்சி பெற்று பகவானுக்கு பக்தி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவரும் பிராமண கோட்டில வர முடியும். இதுதான் பகவத்கீதை சொல்லுது. என்ன சொல்ற, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களை பண்ணல உனக்கு அதிகாரம் இல்லை என்றார். ஏன்னா ஆன்மீகவாதிகள் ஒரு பிராமண கோட்டில உள்ளவன் பலனை எதிர்பார்க்க மாட்டான். டெய்லி போவான், யாசனம் கேட்பான், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 இருக்கிற ஒரு வீடு வாசலையா போய் யாசனம் கேட்பான். யாசனை வாங்கிட்டு அதை கொண்டு வந்து பகவானுக்கு சமையல் பண்ணி அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அந்த பிரசாதத்தை அவன் சாப்பிடுவான். நாளை என்று எத்தி வைக்கவே மாட்டான் பிராமணன். நாளை என்று எத்தி வைக்க மாட்டான் பிராமணன். நாளை எடுத்து வச்சான்னு அவன் பிராமணனே கிடையாது. அதுக்குள்ள ரொம்ப உள்ள போவேனா, இது 2வது லெவலுக்கு வாங்க, இதை பத்தி விரிவா படிக்கலாம். உனது செயல்களை விளைவிலுக்கு உன்னையும் காரணம் ஒருபோதும் என்னாது என்ற இல்ல. நான் அந்த காரியம் நான் பண்ணிட்டேன்னு சொல்லுவான். அது ஆக்சுவலா நீ பண்ணவே இல்லை. இந்த உடலே பகவானுடைய தான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானுடைய தான். அப்ப நாம என்ன பண்றோம், நான் செஞ்சுட்டேன் காலை தூக்கி அழுகிறோம். நாம செய்யவே இல்லை. இதெல்லாம் 14வது அத்தியாயத்துல படிப்போம், ரொம்ப அழகா படிப்போம். சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம், இந்த 3 குணம் தான் நம்மளை செயல்படுத்துது. நம்மள இது இல்லாம சுத்த சத்துவத்துல போறான் பாத்தீங்களா, தெய்வீகமான குணத்தை வச்சு போறான் பாத்தீங்களா, அவன் தான் முக்தி அடைவான். இந்த 3 குணம், நல்ல குணம், கெட்ட குணம், மோசமான குணம், அந்த குணம் தான் நம்மளுக்கு வழி நடத்துது. இதை பத்தி எல்லாம் 14வது அத்தியாயத்தை விரிவா படிக்கலாம். அப்போ நம்மளுடைய கடமை என்ன, அதை கரெக்டா நம்ம செய்யணும். இப்ப வர்ணாச தர்மத்துக்கு வருவோம். வர்ணாச தர்மம் என்ன சொல்லுது பாருங்க. நம்மளுடைய 4வது அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இதை பத்தி 4 விதமான சம்பிரதாயம். பிரம்மகவுடைய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான வர்ணங்கள். பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரன், 4 விதமான வர்ணங்கள். அழகா பகவான் இப்ப வேதங்களை கொடுக்கும் போதே கரெக்டா பண்றார். அப்ப 4 விதமான வர்ணங்களை உருவாக்கிட்டார், 4 விதமான கடமையை கொடுக்கிறார். அப்ப பிராமணோட கடமை என்ன, வேதம் படிக்கிறது, பகவானுக்கு பாராயணம் பண்றது. சூத்திரன், வைசியன், சத்திரன், பிராமணன், இந்த 4 குழந்தைகளுக்கும் வேதத்தை கத்துக் கொடுக்கிறது. தன்னுடைய கடமையை அவர் செய்யணும், பலனை எதிர்பார்க்காம அந்த கடமையை செய்யணும் அவரு. அதுதான் பிராமணோட கடமை. சத்திரனோட கடமை என்ன, நாட்டுக்கு கொடவெல்லாம் இருக்கணும், அவரு சட்டங்களை ஏற்றணும், அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ண சொல்லணும், கரெக்டா ரோடு சுகாதாரம் கொடுக்கணும் அவர்களுக்கு இல்லைங்களா, எல்லா விதமான மக்களுக்கு தேவையான எல்லா பணிவிடையும் அவர் செய்யணும். அதுதான் அவருடைய கடமை. ஒரு வைசியோட கடமை என்ன, விவசாயம் பார்க்கறது, வியாபாரம் பார்க்கறது, கோமாதாவை பராமரிக்கிற வேலை அவர் வேலை, அவருடைய கடமை அது. ஒரு சூத்திரன் என்ன, அவர் வேலை மட்டும் செய்வார், எல்லார்கிட்டையும் வேலை செய்வார். சூத்திரன்கிட்ட பிராமணிட்ட போவார், சத்திரிகிட்ட வேலை செய்வார், வைசியகிட்ட போய் வேலை செய்வார். அது அவருடைய கடமை. இப்ப 4 பேருக்கு 4 கடமை படிச்சு தெரிஞ்சிட்டோமா, 4 சம்பிரதாயம் தெரிஞ்சுக்கிட்டோம், 4 வைசியத்தை 4 நம்ம வர்ணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 4 விதமான கடமை தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்ப 4 விதமான கட்டுப்பாடை தெரிஞ்சுக்க போறோம். 4 விதமான கட்டுப்பாடு. பிராமணன் கட்டுப்பாடு பாத்தீங்கன்னா, பிறந்த குழந்தையில இருந்து 25 வயதுக்கும் பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும். 26ல இருந்து 50 வரைக்கும் வனப்பிரஸ்த வாழ்க்கை வாழணும். 51ல இருந்து 75 வரைக்கும் தவறா சொல்லிட்டேன். 25 வரைக்கும் பிரம்மச்சாரி. அதுக்கப்புறம் கிரகஸ்தனா இருக்கணும். 26ல இருந்து 50 வரைக்கும் கிரகஸ்தனா இருக்கிறார். 51ல இருந்து 75 வரைக்கும் பாத்தீங்கன்னா வனப்பிரஸ்தம். 76ல இருந்து இறக்கும் தருவாயில் வரைக்கும் அவர் சன்னியாசி. இது பிராமணோட கட்டுப்பாடு. அவர் இதை ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அவர் பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டு திருமணம் பண்ணாலும் ஓகே, பண்ணாம போனாலும் ஓகே. பண்ணா அதி உத்தமம். பண்ணாமலும் பிரச்சனை இல்லை. அவரு முத்திக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா பிராமணன் மட்டும்தான் பிரம்மச்சாரி விரதம் இருப்பான். வேற எந்த வர்ணமும் இருக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஸ்பெஷல் அது. அதே மாதிரி சத்திரியனு பாத்தீங்களா, அவனுக்கு பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும் அவசியமே இல்லை. அவருக்கு அவர் பருவம் அடைஞ்ச உடனே திருமணம் பண்ணிக்கலாம். திருமணம் பண்ணி 50 வயசு வரைக்கும் அவர் ஒரு கிரகஸ்தனா இருக்கலாம். நாட்டுக்கு ஒரு சத்திரனா இருந்துகிட்டு, அவர் நாட்டு மக்களுக்கு ஒரு சக்கரவர்த்தியா இருந்துகிட்டு இந்த வேலையும் பண்ணலாம். ஒரு கிரகஸ்தனா இருக்கலாம். 51ல இருந்து கண்டிப்பா வனப்பிரசம் போயே ஆகணும். காட்டுக்கு போயே ஆகணும். அவங்க 50 வயசுக்கு பிறகு. 75 பிறகு அவங்க சன்னியாசி எடுக்கணும். அப்போ அவங்களுக்கு 3 விதமான கட்டுப்பாடுகள். யாருக்கு? சத்திரனுக்கு. இதேதான் வைசியனுக்கும். இந்த 3 கட்டுப்பாடு தான் வைசியனுக்கும். சத்திரனுக்கும் வைசியனுக்கும் ஒரே கட்டுப்பாடு. ஆனா அதே சூத்திரனுக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான். கிரகஸ்தம் மட்டும்தான் இருக்க முடியாவ. அவன் பிரம்மச்சாரி விரதம் இருக்க தேவையில்லை. வனப்பிரசம் போகணும் அவசியம் இல்லை. சன்னியாசி ஆகணும் போகணும் அவசியம் இல்லை. ஆனா ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கு. சோ இந்த 4 கட்டுப்பாடு தெரிஞ்சுக்கணும். 4 சம்பிரதாயம், 4 வர்ணங்கள், 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். இந்த 16 தெரிஞ்சாதான் பெருவாழ் வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் தவறாக நம்ம வழி நடத்தின்னு போயிட்டு இருக்காங்க. இந்த 16 தான் நம்ம வேதங்கள் சொல்லப்படுது. இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாம கரெக்டா போனோம்னா போதும். செல்வம், வீரம், அதுக்கு இது ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. இதுதான் 16. இதுதான் வர்ணாச தர்மம். இது நாம சூத்திரனா பிறந்தாலும், பிராமணனா பிறந்தாலும், வைசியனா பிறந்தாலும், எது பிறந்தாலும் நாம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். அந்த வர்ணம் தீர்மானிக்கிறோம். நாம தான் தீர்மானிக்கிறோம். பிறப்பால் பிறந்தது நம்மளுடைய அது கர்மா இல்லைங்களா? அப்ப நம்ம வர்ணம் தீர்மானிச்சு அதுக்கேற்ற கடமையை செய்யணும். என்ன சொல்றாரு? உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயலில் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களில் விளைவுகளும் உன்னையே காரணம் ஒருபோதும் எண்ணாது என்ற கடமையை செய்யாமல் இருப்பது எப்பொழுதும் ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது என்ற எது மேலே பற்றுதல் கொள்ளக்கூடாது. நம்ம வந்த காரியம் என்ன? பகவானுக்கு நித்திய சேவகனா இருந்து செய்யப்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானுக்கு என்ன செய்யணும்? இந்த பாவ செயலை பத்தி சொல்றான் அர்ஜுனன். அப்ப இந்த மாதிரி இப்ப நீ அதை பத்தி கவலையப்படாத. உன் கடமையை நீ செய். எதிர்பார்ப்பு இல்லாம உன் கடமையை செய்கின்ற. ஓகேங்களா? இப்ப 5வது அந்த டபுள் மைண்ட்ல வச்சு சொன்னார் இல்லையா? கடைசியா 46வது பதத்துல அதுக்குள்ள விளக்கம் கொடுக்கிறார். 41வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हे कृष्ण प्रभु। व्यवसाय यात्मिका बुद्धिर एक हे गुरु नंदना बहुशाखा ही एन्नांदाश सबुद्ध्यो अवश्यास्य सायिनाम। ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வழியில் தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்பவர் தங்களது லட்சியம் ஒன்றே குரு வம்சத்தை செல்வனை உறுதியேற்றது அறவே பல கிளைகளை கொண்டது. இந்த பதம் என்ன சொல்லுது பாருங்களேன். இந்த படத்துல பாருங்களேன். துரோணாச்சாரியார் அர்ஜுன சொல்றார், அர்ஜுனா ஒரு பறவை இருக்க மரத்துல வச்சு ஒரு பறவை வச்சுட்டார். அந்த பறவை கண்ணை பார்த்து ஆட்டுறான்னு சொல்றார். அவனுக்கு புக்தி தகுந்த மாதிரி செய்யறானுங்க. இப்ப பீமன்கிட்ட கொடுக்குறாங்க. பீமன் என்ன பண்ண மரத்தையே பிடிங்கி போட்டுருவான். அதே துரியோதன்ட்ட கொடுத்த பிறகு அவன் இதை தூக்கி கடாமுடன் அடிப்பான். அவனுக்கு அந்த புத்தி இருக்காது. அதே யுதிஷ்டரோட கொடுக்குறாரு. யுதிஷ்டா நீ செய்யடா அட்ரான்றார். உடனே அவன் என்ன பண்றான்? எடுத்து பாக்குறான். பார்த்து சொல்றான், குருவே அந்த பறவை பக்கத்துல ஒரு கிளம்பு அரைச்சு நிக்குது. அந்த கிளையில ஒரு இலை இருக்கு. அந்த இலையில ஒரு புழு இருக்கு. இப்ப நான் அடிச்சேன்னா அந்த இலை கீழே விடும். அந்த புழு இறந்து போயிடுமே, பாவம் இல்லையா அப்படின்றான். அப்ப அவனுக்கு அந்த கோல் இல்லை. குரு சொல்றது அந்த கோல் அவன் ஏத்துக்கல அவன். ஆனா அது அர்ஜுன்ட்டு அந்த டேர்ன் வருது. அர்ஜுனன் இதை பத்தி கவலைப்படல. நேரம் அந்த பறவை கண்ணை பார்த்து அடிச்சான். ஏன்னா குரு சொல்லிட்டாரு. அது மாதிரி நம்மளுடைய இலக்கு இருக்கணும். ஆனா இந்த உலகத்துல அந்த மாதிரி கொஞ்சம் கடினமான செயல் தான் அது. ஏன்னா இது பௌதீகம்.
இது இயற்கையை சார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா உடல் ஆசைப்படும், சுகமா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நிறைய ஓடணும், ஓடியாரணும்னு அப்படி ஆசை இருந்துட்டே இருக்கும். ஆனா நம்மளோட குறிக்கோள் வந்து, ஆனா அதே நீங்க பகவானுக்கு பக்தி சேவை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த குறிக்கோளோட போயிட்டே இருப்பீங்க இல்லைங்களா? அப்போ நம்முடைய லட்சியம், அந்த லட்சியத்தை தேடி நம்ம போயிடணும். அப்ப டபுள் மைண்ட் இருக்கக்கூடாது. இப்ப யுதிஷ்டிர மகாராஜ் என்ன சொல்றாரு பாருங்க, நான் அடிச்சா அந்த புழு இறந்து போயிடுமே குருவேன்றார். ஆனா குரு சொன்னதை அவர் கேட்கல. அப்ப டபுள் மைண்ட்ல இருக்காரு அவரு. குரு என்ன சொல்றாரு? இப்ப ராணுவ வீரர் ஒருத்தர் இருக்காரு, ராணுவ வீரர்ல அவருடைய அதிகாரி சொல்றாரு, கேப்டன் சொல்றாரு, அவரு கர்னல் சொல்றாரு, அந்த போய் அந்த வாரில் போய் அட்ரா போய் அவனை போய் எதிர் நாட்டை போய் அட்ரா போயின்னா அவர் போய் சண்டை போட பார்ப்பாரு. அங்கே கொல்லுவார், எல்லாரையும் கொல்லுவார். அது தப்பே இல்லை, அது பாவமே இல்லை. ஏன்னா மிலிட்டரியில போய் ஒருத்தனை சாவடிச்சு எதிர் நாட்டுக்கான சாவடிச்சா இங்க மெடல் கொடுப்பாங்க நம்ம நாட்டுல வந்த உடனே இல்லைங்களா? அதே அந்த அதிகாரி, அந்த ராணுவ வீரர் வீட்டுல வந்துட்டு லீவுல வீட்டுல வந்திருக்காரு, வீட்டுல வந்துட்டு பக்கத்து வேற முருங்கா பறிச்சுட்டான்னு சொல்லிட்டு அவனை போய் கொல்ல முடியுமா? துப்பாக்கி ஷூட் பண்ண என்ன ஆகும்? தூக்கி ஜெயில தான் போடுவாங்க இல்லைங்களா? சோ அது போல என்னன்னா நம்மளுடைய மைண்ட் எப்படி இருக்கணும், நம்ம எங்க போகணும், என்ன செய்யறோம்ன்றத குறிக்கோள் வச்சு நம்ம அது போகணும். டபுள் மைண்ட்ல இருக்கவே கூடாது. டபுள் மைண்ட்ல இருந்தோம்னா அப்போ நாம பந்தப்பட்ட வாழ்க்கை தான். அர்ஜுனன் கடைசி ஸ்லோகத்துல அதுதான் பந்தப்பட்ட வாழ்க்கை வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம். அது 55ல இருந்து 72வது பதம் வரைக்கும் பாருன்னா திட்டமுனி பத்தி படிக்க போறோம். அது வர்ணாச தர்மத்தை பத்தி. அதாவது 55ல சொல்ற அறிகுறிகள் சொல்றார். என்ன மாதிரி அறிகுறிகள் பாருங்க. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறேன். உணர்ச்சிகள் அது நம்ம திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீங்களேன், அப்ப நிறைய ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதை பத்தி ரொம்ப அழகா 55ல படிக்க போறோம். 56, 57 பேச்சு சொல். இன்பம் துன்பம் பயம் கோமை விட்டு பாதிப்பு இல்லை. ஏப்பா இன்பம் துன்பம் பயம் இன்பம் அதாவது கோபம் இதெல்லாம் பாதிப்பு இல்லைன்றார். ஏன்? பற்றுதல். இதை பத்தி விரிவா படிக்கலாம். 58, 63 ஆமை தனது ஓட்டுக்குள் உடலை சுருக்குவது போல. எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, ஆமை தனது ஓட்டுக்குள் சுருக்குவது போல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தாமரை இலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணிக்குள்ள குளத்துக்குள்ள இருக்கு. அந்த குளத்துக்குள்ள அந்த இலை இருக்கும். ஆனா அது மேல தண்ணி பட்டா ஒட்டாது இல்லைங்களா? அதுக்குள்ளதான் இருக்கு, ஆனா அது ஒட்டாது. இப்ப ஆமை எப்படி இருக்கு பாருங்க. ஏதாவது எதிரி யாரா வந்தா டக்குன்னு உள்ள போயிடுதுங்களே. சோ அந்த தன்மையில் நாம் இருக்கணும். எப்படி தண்ணியிலே இருந்தாலும் தாமரை இலை நீர் ஒட்டாம இருக்கோ அது மாதிரி இந்த பௌதிகத்துல இயற்கை இருந்தாலும் அதுல இருந்து பற்றற்ற தன்மையை நாம செயல்படணும். பற்றற்ற தன்மை நம்ம செயல்படணும் இல்லைங்களா? எப்படி நடந்து கொள்கிறான்? 60ல இருந்து 64ல இருந்து 72 பதம் கொடுக்கிறார். ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை இருக்கணும். ஆசை இருந்தாவே நமக்கு பந்தப்படுவோம். அதை பத்தி நம்ம இன்னும் விரிவா படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 55வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஹாஜாதி யதா த்வாமன் சர்வான் பாத்ர மனோகதான் ஆத்மான் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்திதா பிரக்ஞா சதோச்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. இதுல என்ன சொல்ற பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழுக்களை கூறினார். பார்த்தனி, எப்பொழுது ஒருவன் தனது மனக்கற்பனையில் எழும் புலன்பேச்சுகளை எல்லா ஆசைகளையும் தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான் இல்லைங்களா? ரொம்ப அழகா விளக்குறாரு. ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா லெவல் 2 லெவல் 3ல வரும்போது தான் நீங்க அதை பத்தி விவரமா படிக்க முடியும். அதனால நான் இப்போ ஒரு சின்ன புரிதல் மாதிரி சொல்றேன். இப்ப நமக்கு வந்து கண்ணால பாக்குறோம், ஒரு பாக்குறோம், ஒரு நிகழ்ச்சியை டிவியில ஒரு சீரியல் பாக்குறோம்னு வச்சுங்களேன். அந்த சீரியல் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், உள் வாங்குறோம். ஆனா நாம சொல்லுவோம் அது டிவி சீரியல் தானே, அது ஒண்ணும் செய்யாது, நாம என்ன பண்ணோம் அப்படியே பார்த்துட்டு இருப்போம். ஆனா நமக்குள்ள ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு? மூளை. இது நம்மளுடைய ஹார்ட் டிஸ்க். கம்ப்யூட்டர்ல ஒரு எப்படி ஹார்ட் டிஸ்க் இருக்கோ அதே மாதிரி சேவ் ஆயிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது உள்ள இருக்குது, நமக்கு தெரியாது சேவ் ஆகுது. நாம சொல்லுவோம், நாம ஒரு காலத்துக்கு சொல்லுவோம் அதெல்லாம் சும்மா டிவி சீரியல் தான், அது சினிமா, அது அவ்வளவுதான் நினைப்போம். ஆனா உண்மையிலே சொன்னா அது உள்ளுக்குள்ள பதிவாயிட்டே இருக்கும். அப்ப அந்த பதிவாகும் போது உங்களுக்குன்னு ஒரு விழிச்சி அடைய சூழ்நிலை வரும், கோபம் வரும், வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த குழப்பம் வரையும் போது பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்ப்யூட்டர்ல அந்த ஹார்ட் டிஸ்க்ல இருந்து வெளியே வரும் அந்த மேட்டர்லாம். அப்ப கோபம் அடைஞ்சிட பாத்தீங்கன்னா அவர் ரெக்கார்டிங் பண்ணி பாருங்களேன், அவர் என்னென்ன பேசுனாரு அந்த மாதிரி பேசுவார். அவருடைய உள்ள இருக்கிற பிரதிபலிப்பு எல்லாமே வெளியே வரும். அது போலதான்
ஒருவன் தனது மனக்கற்பனை எழுச்சும் புலன் கிளர்ச்சி. அதனால கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, கையால செய்யறது, காதால செய்யறது எதுவுமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே புலன்கள். அந்த புலன்களே பகவானை மையப்படுத்தி செயல்படணும். பௌதிகத்துல செயல்பட்டீங்கன்னா எல்லாமே தவறாதான் போகும் இல்லைங்களா? எல்லா ஆசைகளும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன், தூய்மை அடையினா எப்படி அடைய முடியும்? பகவானுக்கு பக்தி கொடுத்தாலும் தூய்மை அடைய முடியும். பௌதிகத்துல இருந்தனா அடைய முடியாது இல்லைங்களா? ஆன்மீகத்துல இருந்தாதான் அடைய முடியும். பௌதிகத்துல இருந்தோம்னா நல்லா சுகமா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். உடல் சார்ந்து இருக்கும்போது அதான் ஆசைப்படுவோம். ஆத்ம ரூபத்துல செய்யும் போது ஆசைப்பட மாட்டோம். ஆன்மீகத்தை தான் விடுவோம். அப்ப வேத சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வு நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். இந்த பதம் மூலியமா 55 பதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். ஹரே கிருஷ்ணா. சரி 62 மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। त्यागतो विषयान् पुंसः संगस्तेषु भजायते संगा संजायते कामः कामात् क्रोध अभिजायते। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माताजी। புலனோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதல் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. நேற்று ஒரு கதை சொன்ன பாத்தீங்களா? ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டோம். அந்த ஆசைப்பட்டோம்னு அடையணும்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? ஒரு கதை டி நகர்ல போயிட்டு பொர்ஷோகத்துலயும் டி நகர்லயும் போய் சென்னையில ஒரு கடையா ஏறி ஏறி இறங்குறோம். இந்த புடவை கிடைக்குமா, இந்த புடவை கிடைக்குமா, இது கிடைக்குமான்னு ஏறிக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி அந்த பொருள் மேல, அந்த புடவை மேல பற்று போயிடுச்சு. பணத்தை எடுத்துக்கு நேரம் கடை வீதிக்கு வந்தாச்சு. கடை வீதிக்கு வந்த பிறகு அந்த பொருள் கிடைக்காம ஒரு கடையா போறோம். அப்ப என்ன காமம். காமம் என்ன ஆகுது பாருங்க. அடுத்த ஸ்டெப் இந்த பொருள் கிடைக்கலையன்ற கோபம் வந்து இல்லைங்களா? இது எல்லாமே எதுல வரும்? பௌதிகத்துல வரும். இதே அப்படியே ஆப்போசிட் பாருங்களேன். இப்ப இது பௌதிகம் சொல்றேன், உடல் சார்ந்த செயல். அதே ஆத்ம சார்ந்த செயல் பாத்தீங்கன்னா, ஆஹா இன்னைக்கு பகவானுக்கு பிரசாதம் இதை பண்ணலான்னு பிளான் பண்ணேன், கடைசியில இந்த ஒரு பிரசாதத்துல இந்த இதை பண்ணாம விட்டுமே அப்படின்னு திங்க் பண்ணுவான். ஏன்னா இன்னைக்கு துவாதேசி இல்ல, நேற்று ஏகாதேசி விரதம் வந்து துவாதேசியில இன்னைக்கு 5 பிரசாதம் பண்ணலாம்னு நினைச்சேன், 5 விதமான பலகாரம் பண்ணலாம்னு நினைச்சேன், ஒண்ணு பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கப்படுவோம். இது ஆன்மீகம். இது பந்தப்படுத்தாது, அது பந்தப்படுத்தும். இது பந்தப்படுத்தாது. இது முக்திக்கான வழி. இதுதான் இந்த வேற்றுமை இருக்கு. அந்த வேற்றுமை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஆன்மீக சார்ந்த செயல் செய்யும் போது அது பாவமே அல்ல. கரெக்டா செய்வோம், பகவானுக்கு தான் செய்வோம். அதை தொண்டை நாமும் சமமே மேற்கொண்டு நம்ம பகவானுக்கு பிரசாதம் பண்ணணும், அவருக்கு அலங்காரம் பண்ணணும், நம்மளுடைய செயல்லாம் விடணும். அப்ப என்ன ஒன்னா பௌதிகம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆன்மீக விருத்தி அடைய நாம என்ன பண்ணோம்? ஒரு கர்ம யோகி ஆகும், ஒரு ஞானி ஆகும். அப்ப நம்ம பணம் மேல பற்றுதல் இருக்காது, குடும்பத்து மேல அதிகமான பற்றுதல் இருக்காது. அப்ப நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்? முக்திக்கான வழியும் தேடிட்டு போறோம். ஆனா உண்மையை நம்ம அதுக்குதான் வந்திருக்கிறோம். உண்மையை சொல்ல போனா வந்துடணும். ஆனா நம்ம ஒரு கிரகஸ்தனா இருந்து குடும்பத்தையும் பார்க்கணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும். ஆனா எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கும். இதெல்லாம் நாளைக்கு படிப்போம், கர்மயோகத்துல படிப்போம். ஏன்னா நீ பகவான் ஞானத்தான் கொடுக்கிறார், நாளைக்கு எப்படி செயல் பண்ணணும்னு கொடுக்கிறார், நாளைக்கு கர்மயோகத்துல கொடுக்கிறார் இல்லைங்களா? இதோட கண்டினியூட்டி பாருங்க 63. ஹரே கிருஷ்ணா மாதாஜி। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। क्रोधद्भवति सम्मोह सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति ब्रह्माश् बुद्धिनाशो बुद्धिनाशा प्रणश्यति। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी। கோபத்தில், அதாவது கோபத்தில் இருந்து பூரண மயக்கம், மயக்கத்தின் நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது, நினைவு குடும்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்ட ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான் இல்லைங்களா? ஒரு பொருள் மேல பற்று வந்துச்சு, மோகம் வந்துருச்சு. மோகம் வந்த உடனே அடுத்து காமம் வருது. காமம் வந்த உடனே என்ன வருது? கிடைக்கல போது கோபம் வருது. கோபம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவன் விழிச்சி அடைகிறான். அவன் என்ன பேசணும், என்ன செய்யணும், அது கண்டிப்பா தெரியாது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. எதில் மேலையும், எந்த பொருள் மேல கூட சரி, ஒரு உயிர் மேல நம்ம அதிகமான பற்று இருக்கக்கூடாது. ஆனா அதுக்காக பிள்ளைகளை, மனைவியும் கணவனையும் விட்டுறக்கூடாது. அதுக்கு பற்று இருக்கணும். எப்படி இருக்கணும்னா பற்றற்ற தன்மையா இருக்கணும், அதிகமான பற்று இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மனைவியா இருக்காங்கன்னா அவங்களுக்கும் சுக துக்கங்கள் இருக்கு, ஏன்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு, அது கொடுக்கணும். கணவனுக்கும் அதேதான், பிள்ளைகளுக்கும் அதுதான். நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்டா, நீ இன்ஜினியர் தான் படிக்கணும்னு சொல்றது உங்களுக்கு அதிகாரமே இல்லை. அவன் ஒரு ஆத்மா, ஆனா கடமையை செய்யணும். அவனுக்கு என்ன? நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கணும்.
ஒரு அதாவது ஒரு குருகுலத்துல கொண்டு போய் வேதத்தை படிக்க வைக்கணும், அப்புறம் காலேஜ்ல சேர்க்கணும், படிக்க வைக்கணும், ஸ்கூல் படிக்க வைக்கணும், அப்புறம் கான்வென்ட்ல எப்படியே படிக்க வைங்க. அது பௌதீகம். படிக்க வைக்கிறது பௌதீகம். ஆனா அதே வேதத்தை கத்துக் கொடுக்கறது அது வாழ்வியல். வேதமும் பௌதிகம் ஒன்னா சேர்ந்துன்னு வச்சுங்களேன், அவன் கர்ம யோகி ஆயிடும் அந்த குழந்தை. வெறும் பௌதிகத்தை மட்டும் கான்வென்ட்ல மட்டும் படிக்க வச்சு அந்த குழந்தைக்கு பணம் சம்பாதிக்க தான் ஓடிட்டு இருக்கும் அந்த குழந்தை. வேதத்தை கொடுத்து ஆன்மீகத்தை கொடுக்கும் போது அந்த குழந்தை கர்ம யோகியா போகும். மக்களுக்கு என்ன செய்யலாம், அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யலாம், குடும்பத்துக்கு என்ன செய்யலாம், சமுதாயத்துக்கு என்ன செய்யலாம்னு ஓடும் இல்லைங்களா? அப்போ அதோட கடமை நம்முடைய கடமை. ஆனா பற்றுதல் இருந்துச்சுன்னா அந்த கடமை வராது, அந்த அந்த ஞானம் கிடைக்காது நமக்கு. நம்ம குழந்தை நல்லபடியா படிக்க வைக்கணும், நல்லா பெரிய காலேஜ்ல சேர்க்கணும், நல்லா நிறைய கை நிறைய உத்தியோகம் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும், அப்படிதான் போகும். அது பற்று. ஆனா அதே பற்றற்ற தன்மை அந்த குழந்தைக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்கு என்ன வரணும்ன்றது அதுக்கு கர்மா, அது தீர்மானிக்க நாம கிடையாது. நாம பெத்தவங்களா இருக்கலாம், ஆனா தீர்மானிக்க கூடாது. நம்ம கடமையை மட்டும் செய்யணும் இல்லைங்களா? அதுதான் பற்றற்ற தன்மைன்னு சொல்லப்படும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா இன்னும் விரிவா படிக்கலாம். ஓகேங்களா? அப்ப புலன்கள் மேல பற்றுதல், புலன் மேல இனப்பு வருது, இனப்பம் வரும்போது காமம் வருது, காமம்னால கோபம் வருது, கோபனால மயக்கம் வருது. மயக்கம் வந்து என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா நினைவு உடம்பு தடுமாற்றம் வந்துடும். அப்போ நம்மளோட ஞானம் எல்லாம் அழிக்கும். எப்படி கர்ணனுக்கு கடைசியில பாத்தீங்கன்னா அவன் பண்ண தப்புனால எல்லாம் படிச்சு எல்லாமே மறந்துட்டான். அது போல நமக்கும் மறந்துடுவோம். அப்ப கடைசியில என்ன ஆகும், அதல பாதாளம் தான் நம்ம இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நம்ம என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். அர்ஜுனுக்கு அத பகவானுக்கு கிருஷ்ணர் வந்து தீர்வு கொடுக்கிறார். என்ன மாதிரி தீர்வு பாருங்க. 5 விதமான குணங்களை பார்த்தோம். அர்ஜுனோட குணங்கள், அதாவது தீர்க்கப்பட்ட தன்மையில பார்த்தோம். இரக்கத்தை பத்தி 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் நான் உடல் அல்ல, ஆத்ம தத்துவத்தை பகவான் ரொம்ப அழகா விரிவா நம்ம கொடுத்தார். இன்பமை பத்தி 31ல இருந்து 37 சொர்க்கம் அல்லது ராஜ்யத்தை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? பாவ செயலை பத்தி 33ல இருந்து 38 53 படிச்சோம். அதாவது பக்தி செயல்பாடு பாவமே இல்லை. குடும்ப பாரம்பரியத்தை படிச்சோம். ஆனா நாளைக்கும் படிக்க போறோம். 3வது அத்தியாயத்துல எதுவும் படிக்க போறோம் குடும்ப பாரம்பரியம். ஏன்னா வர்ணாசி தர்மம் நீங்க சின்னதான்னு சொல்லி படிச்சிருக்கோம். நாம நாளைக்கு விரிவா படிக்க போறோம். வர்ண சக தடுக்க முன்மாதிரியாக இருங்கள். இருமணம் 41வது பாதத்துல நம்ம இன்னைக்கு படிச்சோம். நேற்றுக்கு இப்ப 40வது பாதத்துல அவரு தூக்கி தேர்ல போட்டு உட்காந்துட்டார் இல்லையா அர்ஜுன். அதை பத்தி நம்ம என்ன பண்ணோம், உறுதியோட ஆண்டவருக்கு சேவை செய்யணும், பகவானுக்கு சேவை செய்யணும் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த கிளாஸ் நிறுத்திக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தா எல்லாம் கேட்கலாம், கேட்கணும், கண்டிப்பா கேளுங்க. ஏன்னா கேள்வியோட பகவானுக்கு பிரியமானவன்றார். அதனால கேள்வி கேட்கணும், எல்லாருமே கேள்வி கேளுங்க. வாஞ்ச கல்பத்ராய வைஷ்ணவி நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவர். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாரும் கேளுங்க. ஹலோ, நமஸ்காரம் சார்.